ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கீதாஸ் கிச்சன். ஷார்ட்ஸ்லேயே வீடியோ போட்டுட்ருக்கனால லாங் வீடியோ போடவே இல்லை. சரி, ஃப்ரிட்ஜ் இன்றைக்கி க்ளீன் பண்ணலான்னு இருக்கிறேன். சரி, அதை அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா பொருளையும் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது பாக்ஸில் எல்லா பொருளையும் எடுத்து வைப்போன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது அப்படியே ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாமல் ரொம்ப நாளாக ஆகிடுச்சு. அப்படியே பேக்கிங்கோடு எல்லாமே இருந்துச்சு. என் பொண்ணு ஸ்கூல் விட்டு வந்தோடனே என்ன வேலை செய்யுதோ இல்லையோ வந்தோடனே முதல்ல ஃப்ரிட்ஜை தான் திறந்து பார்க்கும். அது என்னத்துக்கு திறந்து பார்க்கனே தெரியல. நான் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே எந்த ஸ்நாக்ஸுமே வச்சுருக்க மாட்டேன். ஆனாலும் தினமும் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி ஸ்நாக்ஸ் ஒன்றும் இல்லையான்னு அவள் கேட்காம இருந்ததும் கிடையாது. இந்த வாரம் ஃபுல்லாக ஒழுங்காகவே சமைக்கல. அதனால் வாங்கின காய்கறிகள்லாம் அப்படியே இருக்குது. லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணி கொடுத்தோன்னா அதையும் எங்களுக்கும் சேர்த்து வச்சுக்கிட்டேன். ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்ததுக்கப்புறம் எல்லா ட்ரேப்பையும் முதல்ல நம்ம எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜு செவுத்தோரமாக இருக்கிறதுனால டோரை கொஞ்சம் நல்லா திறக்க முடியாமல் அந்த ட்ரே எடுக்க சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜை நவுத்தி வைக்கவும் டோரை நல்லா திறக்கவும் அந்த ட்ரேலாம் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துட்டேன். ஃப்ரிட்ஜை துடைக்கிறதுக்கு முன்னாடி ட்ரேயெல்லாம் சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு காஞ்ச துணியை வச்சு துடைச்சிட்டேன். ஃப்ரிட்ஜை துடைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே ட்ரேயை தான் முதல்ல வாஷ் பண்ணுவேன். ஏன்னா ஃப்ரிட்ஜை துடைச்ச உடனேயே ட்ரேயெல்லாம் எடுத்து மாட்டி விட்டுறலாம். நம்ம காய்கறி மாவெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு காஞ்ச துணியை வச்சு எல்லா தூசியும் முதல்ல துடைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈர துணியை வச்சு சுத்தமாக துடைச்சி எடுத்துடுவேன். ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு காஞ்ச துணியை போட்டு சுத்தமாக துடைச்சி எடுத்துகிட்டு அந்த சுத்தமாக ஈரம்லாம் போயிடும். ஃப்ரிட்ஜை சுத்தமாக துடைச்சி எடுத்தாச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க ட்ரேயெல்லாம் எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து மாட்டி விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பராக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. க்ளீன் பண்ணிக்கிட்டு மதியானம் லஞ்சும் சமைச்சிக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். பாவக்காய் வறுவல் தான் செய்ய போகிறேன். கடுகு, வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாவக்காய் பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த பாவக்காயை நான் வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் கசக்காமல் இருக்கும். பாவக்காய் வறுவல் ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் தக்காளி வறுவல் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ரசம் இருந்துச்சு, தயிர் இருந்துச்சு, அதை வச்சு மத்தியானம் லஞ்சு முடிச்சாச்சு. தக்காளி வறுவலுக்கு சைடிஷ் அப்பளம், அதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்பளம் பொரிச்சுக்கிட்டேன். தக்காளி வறுவலும் பாவக்காயும் ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியானம் லஞ்சும் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாதம், தக்காளி வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. அதுக்கு சைட் டிஷ்ஷு அப்பளம் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பாவக்காய் வறுவல், அப்புறம் ரசம், அப்புறம் தயிர். அவ்வளோதான், மத்தியானம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.